அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா, திருட்டு புத்தி இருக்கிறவனுக்கு எப்பயுமே அது மாறாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு கதை. என்னென்னா, ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஊரில் ஒரு ஆளை ஒருத்தன் சாப்பாட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்றான். அவரும் சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அவர் கூட இருக்கிறவருடைய நண்பர் அந்த வீட்டுக்கு விருந்துக்கு போகாதீங்க, அந்த ஆள் நல்ல ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாப்படி. அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் வீட்டில் சாப்பாடு நல்லா இருக்குல்ல, நான் விருந்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி சொல்கிறது நல்லதா கெட்டதான்னா, அது மாதிரி சொல்கிறது நல்லது இல்லை. இந்த மாதிரி ஆளுங்க வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போகக்கூடாது. அவன் வீட்டில் சாப்பாடு நல்லா இருந்தாலும் அவன் தவறான ஆளுன்னா அவன் வீட்டில் நம்ம விருந்து சாப்பிடவே கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதுதான் இப்போ நான் முன்மொழிகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, அவர் சொன்ன தகுந்த மாதிரி அவர் போயிருக்காரு, சாப்பிட்டு வந்திருக்காரு. அது அடுத்த பிரச்சனை. ஒரு துறவி, நல்ல துறவி, உண்மையான துறவி, மக்களுக்கு நன்மை ஆற்றக்கூடிய துறவி, நல்ல கருத்துக்களை சொல்கிற ஒரு துறவி. அந்த துறவி என்னென்னா, ஒருத்தன் வீட்டுக்கு அந்த ஊரில் அந்த செல்வந்தன் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்றாங்க. அவர் வரேன்னு ஒத்துக்கிட்டார். அப்பயே சொன்னாங்க, அவன் ஆள் சரியில்லை, அவன் கெட்டவன், அவன் வீட்டுக்கு சாப்பிட போகிறீங்க, நம்ம என்னப்பா சாப்பிட்றோம் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு துறவி அவன் வீட்டுக்கு போயிருக்காரு. துறவியை பாட இலையை போட்டு நல்லா பரிமாறி ரொம்ப மரியாதையாக கவனிச்சிக்கிட்டு ஒரு வெள்ளி கூஜாவில் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. வெள்ளி கூஜாவில் தண்ணி கொடுத்தோடனே அவர் அதில் தான் தண்ணி குடிக்கிறார். விருந்து சாப்பிட்டாரு, எல்லாம் முடிஞ்சது. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு பார்த்துட்டு அவர் என்ன, துறவிங்கள்லாம் உட்கார இடத்துல பார்த்திங்கன்னா காவி உடையெல்லாம் கீழே தரையில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த காவி உடையோ ஒரு போர்வையோ போட்டு அதில் தான் உட்காந்துருப்பாங்க. அது மேலே வெள்ளி பூஜை வச்சுருக்காங்க. இவர் எல்லாம் மடித்து எடுத்துகிட்டு வரும்போது வீட்டுக்கு பார்த்தா அந்த வெள்ளி பூஜாவை இவர் எடுத்துகிட்டு வந்துட்டார். இவருக்கு என்னடா இது, நம்ம சாப்பிட்ட போன இடத்துல வெள்ளி பூஜா எடுத்துகிட்டு வந்துட்டோமே, அவன் சரியில்லையே அப்படின்னு சொல்லி திருப்பி அவன் வீட்டுக்கு போயிருக்கார். சரிப்பா, நீ எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரனான அப்படின்னு சொல்லி அவன்கிட்டே கேட்டிருக்கார். இந்த துறவி கேட்டிருக்கார், ஐயா நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், முடியாத கட்டத்தில் ஒரு 1000 ரூபாயை நான் திருடினேன். அந்த 1000 ரூபா திருடின 1000 ரூபா வச்சு தான் நான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்துட்டேன். அதுதான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கிறேன். அதில் தான் வெள்ளி பூஜாலாம் வாங்கியிருக்கிறேன், வீடு கட்டியிருக்கேன், செல்வந்தனாக இருக்கேன். இன்றைக்கி நீங்களும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நான் பெருமை வாய்ந்த மனிதனாக மாறியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு திருடி சம்பாதிச்ச ஒரு ஆள் வீட்டில் போய் சாப்பிட்ட உடனே அந்த துறவிக்கே ஒரு திருட்டு புத்தி வந்துருச்சு. அந்த வெள்ளி பூஜாவை எடுத்துகிட்டு வந்துட்டார். அவர் அறியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டார். இந்த வெள்ளி பூஜா அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டு அவன்கிட்ட எதுவும் சொல்லலை, வந்துட்டார். அது மாதிரி ஒரு திருட்டு புத்தி இருக்கிறவங்க வீட்டில் போய் நம்ம சாப்பிட்டா கூட நம்மளுக்கும் அந்த திருட்டு புத்தி வந்துடும். நம்மளை அறியாமல் அந்த உணர்வு நம்மளை ஒட்டிக்கும் அப்படின்றது ஒரு மாறல், ஒரு நீதி. அதை நான் சொல்லக்கூடிய ஒரு நீதி. ஆனால் நிறைய பேர் ஆரம்பத்தில் திருட்டுத்தனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவை தானே பண்ணோம், ஒரு தடவை தான் திருடணும், ஒரு தடவை தானே ஏமாற்றணும், ஒரு தடவை தான் தப்பு பண்ணணும்னு சொல்லிவிட்டு தாங்கள் சமாதானப்படுத்திக்கிட்டு வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தங்களே சமாதானப்படுத்தி வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு திருடன் கூட தன்னுடைய மகனை திருடனாக்க பிரியப்பட மாட்டான். அவன் அவனுக்கு நல்ல வழி தான் சொல்லி கொடுப்பான். அது மாதிரி ஒரு திருடன் இது மாதிரி ஒரு மகனை கூப்பிட்டு ஒரு நல்ல பழக்கம், திருடுறது போய், பிச்சை எடுக்கிறது போய், உழைச்சி தான் சம்பாதிக்கணும், பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு நல்ல போதனைகளை டெய்லி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அவன் மகனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு மாரல் கதை அவனுக்கு சொல்கிறான், ஒரு நீதி கதையை சொல்கிறான். இதை மாதிரி ஒரு பெரியவர் பாக்கெட்லேருந்து மணி பர்ஸு கீழே விழுந்துருச்சின்னு வச்சுக்கோ, அந்த மணி பர்ஸில் 15 ரூபா இருக்குது. நீ அதில் இருக்கிற அட்ரஸை பார்த்து அந்த பெரியவர்கிட்ட போய் அந்த மணி பர்ஸை நீ திருப்பி கொடுத்துடணும். கொடுப்பியா அப்படின்னா கொடுப்பேன் அப்படின்னா. அந்த மாதிரி செஞ்சுருக்கிறான். செஞ்சதுக்கு அந்த பெரியவர் 5 ரூபா அவனுக்கு நல்ல காரியம் செஞ்சேன்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாரு. இதுலேருந்து நீ என்னப்பா தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எனக்கு 10 ரூபா நஷ்டம்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு அந்த பையன் சொல்கிறான். அதாவது இது ஒரு நல்ல செயலுக்காக 5 ரூபா நான் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாருன்னு பெருமையாக பேசாமல் 10 ரூபா மணி பர்ஸு கீழே கலந்து எடுத்ததில் 10 ரூபா நஷ்டம் ஆகிடுச்சுன்னு அந்த பையன் நினைக்கிறான், சின்ன பையன். அப்போ அவன் ரத்தத்துலேயே அவங்க அப்பானுடைய அந்த திருட்டு புத்தி ஊறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த திருட்டுத்தனம் பண்ணுறவங்க, சட்டத்தை மீறி நடக்கிறவங்க, வரி ஏய்ப்பு, கவர்மெண்ட்டுக்கு வரி ஏய்ப்பு செய்கிறவங்க,
வந்து விதிமுறைக்கு புறம்பாக நடக்கிறவங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தகாத தொழில் செய்கிறவங்க, இவங்களுடைய வீடுகளில் போய் நம்ம கை நனைக்கிறது தப்பு. கை நனைச்சா அந்த பாவம் நம்மளே ஒட்டிக்கும். அவங்க என்ன கெடுதலான வாழ்க்கை வாழ்கிறாங்களோ அது நம்மளுக்கு சேர்ந்து வந்துடும் அப்படின்றது இந்த துறவிக்கிட்ட மாட்டின வெள்ளி கூஜாவே ஒரு சாட்சி. அது வந்து இந்த சாட்சியை வச்சு தான் சொல்கிறேன். அதனால் திருட்டு தனத்தில் வாழ்ந்தவனும் திருட்டுத்தனத்தில் உயர்ந்தவனும் என்றைக்குமே வந்து அவன் தாழ்ந்தவன் தான். அவன் வீட்டுக்கு போய் சாப்பிட்றது நம்மளுக்கு வந்து அவப்பெயரை கொடுக்கும். நம்ம ரத்தத்தில் நம்மளை அறியாமையே வந்து கெடுதலை உருவாக்கிடும் அப்படின்றது தான் இப்போ இன்றைக்கி நான் சொல்ல வர கருத்து. அதனால் பார்த்துக்குங்க. இந்த திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இருந்தாலும் அந்த திருடன்றவனுடைய வீட்டில் போய் நம்ம சாப்பிட்றதுன்றது தப்பு. அவன் திருடன் வல்ல மாதிரி முடிச்சவைக்கு ஏமாத்துறவன் பொய் பேசுகிறவன் இந்த மாதிரி ஆளுங்க சாப்பிட கூப்பிட்டாங்கன்னா அவன் வீட்டுக்கு போய் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. அவன் எந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவன் வீட்டில் போய் சாப்பிடுங்க. ஒருத்தன் சாப்பிட கூப்பிட்றான்னா மாதம் சம்பளம் வாங்குறான்னா, சார் மொதல் மாதம் சம்பளம் வாங்கியிருக்கான், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு போடுறேன் வாங்கன்னா போங்க போய் சாப்பிடுங்க. அவன் சொந்த சொத்து எல்லா சொத்தையும் விற்றுட்டானா, விற்று சோறு போடுறான்னா போய் சாப்பிடுங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை. மூட்டை தூக்கி சோறு போடுறான்னா அவன் வீட்டில் போய் சாப்பிடுங்க. அந்த மாதிரி உழைக்கும் அந்த அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து ஒரு நேர்மையான வழியில் வந்ததாக இருக்கணும். அந்த ஒரு பருக்க சோறு கூட நேர்மையான வழியில் வந்ததாக இருக்கணும். அந்த இடத்துல தான் நான் போய் சாப்பிட்ணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். நான்லாம் இந்த மாதிரி யார் கூப்பிட்டாலும் போய் நான்லாம் சாப்பிட்றதில்ல. அவன் வந்து ஆள் எப்படி என்ன, அவனுக்கு அந்த சோறு போடக்கூடிய தகுதி அவனுக்கு எப்படி வந்தது, அதனுடைய பின்னணி என்ன, அந்த அந்த சோறு போடக்கூடிய செலவு எங்கேருந்து எடுக்கிறான், யாரை மேட்ரு போட்டான், எப்படி அவன் லாபம் சம்பாதிச்சான், குறுக்கு வழியில் சம்பாதிச்சானா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் சாப்பிட போவேன் அப்படின்றத நான் சொல்லிவிட்டு என்னுடைய அனுபவங்களை இதில் பகிர்ந்துக்கிட்டு விடைபெறுகிறேன். விடைபெறுவது ஈசன் வழக்கறிஞர், சேலம். வணக்கம்.